சென்னை ஐஐடி வளாகத்தில் 2 பெண்கள் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சியை சேர்ந்த கணேசன் என்பவர் சென்னை ஐஐடியில் பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். ஐஐடி வளாகத்தில் உள்ள குடியிருப்பில் அவர் வசித்து வருகிறார். இந்நிலையில் கணேசனின் குழந்தைக்கு மனநலம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் அவரது மனைவி விஜயலட்சுமி மிகுந்த மன வருத்தத்தில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த விஜயலட்சுமி வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேபோல் ஐஐடி வளாகத்தில் உள்ள விடுதியில் புதுச்சேரியை சேர்ந்த மகேஸ்வரி என்பவர் தங்கி மருத்துவ ஆராய்ச்சி தொடர்பாக படித்து வந்தார். திருமணமாகி ஒரு குழந்தை உள்ள மகேஸ்வரி தனது கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விடுதியில் தங்கியிருந்தார். இந்நிலையில் மகேஸ்வரி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. தகவல் அறிந்த கோட்டூர்புரம் போலீசார் 2 பெண்களின் உடல்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே மாணவி மகேஸ்வரியின் உயிரிழப்புக்கு இரங்கல் தெரிவித்துள்ள ஐஐடி நிர்வாகம் அவரது மரணம் தொடர்பான போலீசாரின் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது.